ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு ஈவெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஈவெண்ட்டோட நேமு வேல்யூ பேக்னு ஒரு ஈவெண்ட் வந்திருக்கு. அந்த ஈவெண்ட்டில் அப்படி என்ன தராங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததோட ஒரு 3 கார்டு தராங்க. அந்த கார்டில் 299 டைமண்ட், 199 டைமண்ட், 399 டைமண்ட்னு 3 கார்டு வச்சு அதை திருப்பி சபல் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஒரு கார்டு நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கார்டு நம்ம சூஸ் பண்ணால் அதில் எவ்வளோ ப்ரைஸ் வருதோ அந்த ப்ரைஸுக்கு ஏற்றபடி ஒரு 6 திங்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் முதல் பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னா, ஒரு எலைட் பாஸு, 2 ஃபீமேல் பண்டிலு, 3 மேல் பண்டில் இருக்குது. ரெண்டாவது பாக்ஸில் என்ன இருக்குன்னா, 2 கேரக்டரு, 2 பெட்டு ஸ்கின் இருக்குது. மூணாவது பாக்ஸில் 3 எமோட்டும் 3 பேக்கும் இருக்குது. 4வது பாக்ஸில் 2 டெத் பாக்ஸு, 2 ஸ்கேட் போர்டு, 2 பேராசூட் இருக்குது. 5வது பாக்ஸில் 6 விதமான லெஜெண்டரி அன்பாக்ஸ் இருக்குது. அதில் ஸ்கேனரு இது மாதிரி ஒரு 6 ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த 6 பாக்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு பாக்ஸை ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அதில் உள்ளதை நம்ம எவ்வளோ டைமண்ட் வந்துச்சோ அதோட டைமண்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம எவ்வளோ டைமண்ட் வந்துச்சோ அதே டைமண்டுக்கு 6 பாக்ஸாக செலக்ட் பண்ணி அதே டைமண்டுக்கு நம்ம எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சொல்லவே போனால் இது ஒரு சூப்பரான ஈவெண்ட். எல்லோரும் மறக்காமல் இந்த ஈவெண்ட்டை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ எண்ணில் சின்னதாக ஒரு ஹெட் சர்க்கிள் மேண்டேஜ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் JLK கேமிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.